அந்த பீச்சுக்குள்ள என்டர் ஆயிருக்கோம். எழுதா கதை போல் இது ஜீவிதம். ஓகேங்க, பார்த்துருப்பீங்களே நாங்கள் இப்போ தான் வந்து ஜாலியாக லைட் ஹவுஸ் நல்லா ஏறி எப்படி இருக்குது லொக்கேஷன்லாம் பார்த்து வந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் இப்போ தான் அந்த பீச்சுக்குள்ளே என்டர் ஆகிருக்கோம். ஸோ ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா இங்கே வந்து நிறைய கேம்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஹார்ஸ் ரைடு, அப்புறமேட்டு இந்த கன் ஷூட்டிங்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போய் நாங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு அப்படியே கிளம்பலாம்னு சொல்லி தான் ஒரு பிளானில் இருக்கோம். ஸோ என்னென்ன கேம் நாங்கள் விளையாட போகிறோம், இதெல்லாம் எப்படி இருக்குது, நாங்கள் கிஃப்ட்லாம் வின் பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறத நாங்கள் போய் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. எழுதா கதை போல் இது ജീവിതം. വെറുതെ അലിയാമതിലിനി ആഴമായി ആർദ്രമായി നിനയാതൊരു നാൾ അത് താരിടും. ஓகே, இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து மெருகுரவுண்ட் தான் வந்திருக்கோம். ஸோ வந்து நான் ஜாலியாக சுற்றி முடிச்சுட்டு எங்கள் எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறோம். ஐயோ பொறுமையாக போகுதுப்பா. ஸோ இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் ரைட் போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஏன் சொன்னது தான் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கன் ஷூட்டிங் பண்ணுறதுக்கு தான். கன் நாங்கள் ஃபஸ்ட் டைம் தூக்குறோம். இவ்வளோ வெயிட்டாக இருக்குது. நான் கூட பொம்மை கன் நினச்சேன், பட் ரியலாக கண்ணு போல இருக்குது. இதெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ சுடுவேனான்னு தெரியல, ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து எதை சுட போகிறேன் அப்படின்னா இந்த செகண்ட் ரோல 1 2 3 4 5 6 7 8 9th ஒன்று இருக்குல்ல, செகண்ட் ரோல 9th ஒன்று சுட போகிறேன். பிங்க் கலரில் ஒன்று இருக்குது, அதுதான். சுடவே இல்லைப்பா. சரி, ஓகே, நான் ஃபஸ்ட்டு ஒன்று சுடலை, அடுத்ததாவது சுடுறேன்னு பார்ப்போம். அக்கா எனக்கு சுடணும்னு ஆசையாக இருக்குக்கா. இப்படி ஏதாச்சும் பார்த்து சுடு, கீழே வச்சு சுடு. சூப்பராக இருக்குக்கா இந்த கேமு. ஐயோ, பண்ண அந்த பலூன் ஷூ நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பட் இதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு அப்படிங்கிறதுனால எங்களால் வந்து அவ்வளோ கரெக்டாக அடிக்க முடியல. பட் எங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து அடிச்சிட்டோம். நான் வந்து 2 points வின் பண்ணேன், பிரவத்னியும் 2 points வின் பண்ணேன். யானி வந்து 2 points, யானியும் 1 point. அது 1 point எடுத்திருக்கா. ஓகே, ஸோ இப்போ நெக்ஸ்ட் ரைடு போகலாமா? ஹார்ஸ் ரைடு. ஐயோ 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 வீடு வீடு ஒன்றும் இல்லை, இருடி.
ஃபர்ஸ்ட் வந்தோடனே எங்கே போனோம் அப்படின்னா லைட் ஹவுஸ் போனோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க லொக்கேஷன்லாம் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இப்போ அங்கே வந்து லைட்டு வந்து ஏற்றிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம அப்படியே பீச்சுக்கு வந்தோம். பீச்சுக்கு வந்துட்டு ஹார்ஸ் ரைட் பண்ணோம். அப்புறமேட்டு வந்து கன் ஷூட்டிங்லாம் பண்ணோம். கடைசியில் வந்து தண்ணியிலையும் விளையாடிட்டோம். ஸோ அவ்வளோதான், இன்னைக்கு டே வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போச்சு. ஸோ உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கிளாடாஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். தங்கமே உன்னை